ராத்திரி ஆனால் தூக்கமே இல்லை, ஒரே இருமலாக இருக்குது, முக்கி இருமிட்டு இருக்கேன். இருமல் வரும்போது வாந்தி வர மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெமெடியை ட்ரை பண்ணி பாருங்கள். குடித்ததுமே வறட்டு இருமல் சரியாயிடும். இதை நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருக்குமே தாராளமாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தக்ஷன் தக்ஷி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு பால் சேர்த்துக்கோங்க. இது காய்ச்ச பால் தான். இது 200 ml இருக்கும். இப்போது இந்த பாலை சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு தான் ரெடி பண்ணுறேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரியவங்களுக்கு ரெடி பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூளும் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போது நாம் சேர்த்துருந்த இந்த மசாலா பொருட்களோட ஃப்ளேவர் இந்த பாலில் இறங்கணும். அதனால இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற இந்த மசாலாவோட அளவுகள் எல்லாமே குழந்தைங்களுக்கு தான். குழந்தைங்களுக்கு அதிகமாக சேர்த்து கொடுத்தோன்னா காரமாக இருக்கும், அதனால் குடிக்க மாட்டாங்க. அதனால நான் சொல்லியிருக்கிற இந்த அளவுகளில் கொடுங்க. பெரியவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் இந்த மசாலாவோட பொருட்களை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பால் கொதித்ததுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு இந்த பால் கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வறட்டு இருமலை போக்குறதுக்கு பெஸ்ட் ரெமெடி. ஏன்னா இதில் அதிகமான அளவுக்கு ஆன்டிபயோட்டிக் இருக்குது. தொண்டையில் இருக்கிற கிருமிகளை அழிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ மஞ்சள் தூளை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை இப்படியே கொடுத்தா குடிக்க மாட்டாங்க, அதனால் கொஞ்சமாக இது கூட இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டு சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உங்ககிட்ட பனங்கற்கண்டு இருந்துச்சுன்னா அதை சேர்த்து இதை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இனிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மிதமான சூடு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் இல்லைன்னா கப்புக்கு மாற்றிக்கோங்க. வடிகட்டி மாற்றிக்கோங்க. வடிகட்டும் போது அதில் இருக்கிற மண்டியை ஒரு கரண்டியால் நல்லா பிழிஞ்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலாவோட எல்லா ஃப்ளேவருமே இந்த பாலில் இறங்கி வரும். பாருங்கள், இது போல் கரண்டி வச்சு நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, என்னோட ஸ்டைலில் தர்மரிக் டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படிப்பட்ட வறட்டு இருமலாக இருந்தாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி இந்த 1 கிளாஸ் பாலையும் குடிச்சிட்டு தூங்குனீங்க அப்படின்னா காலையில் எழுந்திக்கிற வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்ல அமைதியாக நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது 2வது ரெமெடியை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இனிப்புக்காக 3 துண்டு கருப்பட்டி வச்சுருக்கேன். இந்த கருப்பட்டியை இந்த தண்ணி கூட சேர்த்துடுங்க. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் சேர்த்துருந்த கருப்பட்டி கரைகிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. கருப்பட்டி கரைஞ்சிட்டு இது கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிதமான சூடு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப்பு இல்லைன்னா கிளாஸுக்கு வடிகட்டி மாற்றிக்கோங்க. இது வறட்டு இருமலுக்கு மட்டும் இல்லைங்க, சளி, இருமல், மூக்கடைப்பு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு நாளைக்கு 3 நேரம் வரைக்கும் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கும் இதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை குடித்தா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமெடி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.